ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்க ஜெயலக்ஷ்மி. இன்னைக்கு நான் சூப்பரா கற்பூரவள்ளியை பத்தி சொல்ல போறேன். அதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தயாரிக்க போறேன். வாங்க கிச்சனுக்கு போலாம். பாருங்க, நம்மளோட கற்பூரவள்ளியை நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஒரு 2 தக்காளி, 8 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன், பெப்பர் எடுத்து வச்சிருக்கேங்க, 2 பச்சை மிளகாய், கறிவேப்பிலை கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், புளி ஊற வச்சிருக்கேன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம், 20 வெந்தயம் போட்டுக்கோங்க, பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், இந்த கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். நம்மளோட கற்பூரவள்ளியை இடிச்சுக்கலாம். தக்காளியை 4 கட் பண்ணி மண் கலத்தில் போட்டாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு நம்மளோட தக்காளியை வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. இதுக்காக நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேங்க. இப்போது நம்ம எண்ணெய் சூடாயாச்சு. இப்போ இதை வதக்கி வச்சுருக்கிறது இதில் போட்டுடலாம். பாருங்கள், தக்காளி வெந்ததை மிக்சியில் ஒரு அடி அடிச்சு எடுத்துக்கலாம். இந்த தக்காளி பிரியும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நம்மளோட கற்பூரவள்ளி அண்ட் மசாலா எல்லாம் இருக்கு இல்லைங்களா, மண் குடத்தில் போட்டுருங்க. ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். கல்லுப்பு போட்டுக்கலாங்க. கற்பூரவள்ளி ரசம் சைனஸ் ரசம், நம்மளோட அழகை அதிகப்படுத்துகிற, நம்மளோட இளமையாக வச்சுக்கக்கூடிய சூப்பரான ரசம் ரெடி ஆயாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். யம்மிங்க, வேற லெவல்.